ஹலோ குட் மார்னிங், வெல்கம் டு ஷக்கிலா ஸ்டைல். இப்போ நான் இன்னைக்கு நண்டு ரசம் வைக்க போகிறேன். ஏன்னா ரொம்ப கோல்டு, சளி, இரும்புல இருக்கிறவங்களுக்கு இந்த நண்டு ரசம் இந்த மாதிரி வெதரில், இந்த கொரோனா பீரியடில் கூட சரிங்க, இந்த மாதிரி வெதர் டைமில் கூட சரி, இந்த மாதிரி அடிக்கடி நம்ம செஞ்சு சாப்பிட்டு நம்ம உடம்பு பாடி ஹீட்டாக இருந்தாக்கா எந்த ஒரு நோயும் நம்மளுக்கு அட்டாக் ஆகாது. அதனால நம்ம இந்த நண்டு ரசம் வைக்க போறேன். ஆல்ரெடி நண்டு கிரேவி 2 டைம் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இன்னைக்கு இந்த நண்டு ரசம் நான் பச்சை மசாலா டைப்ல நான் செய்ய போறேன். ரசம் டைப்னாக்கா வேற மாதிரி பச்சை மசாலா டைப்ல நான் செய்ய போறேன். தேங்காய் இல்லாம நான் இந்த மாதிரி நான் செய்ய போறேன். அதுக்கு தேவையானது பாருங்க, நாங்க நண்டு வாங்கி கழுவி அந்த விங்ஸுங்க நாங்க இது பண்ணி வச்சிருக்கோம். இதெல்லாம் மிக்சியில் அடிக்கணும். இது 2 நண்டு முழுசா கடையில் வாங்கிட்டு அது நான் 2 தான் எடுத்திருக்கேன். ப்ளஸ் இந்த விங்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு இப்போ நம்ம மிக்சியில் அடிச்சுட்டு இதை ஜூஸ் எடுக்கணும். இந்த சதையெல்லாம் கொஞ்சம் போட்டு நம்ம மிக்சியில் அடிச்சுட்டு நான் காட்டுறேன். ஜூஸ் எடுக்கணும். இது இதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் பாருங்க. நான் பச்சை மசாலா டைப்பில் நான் செய்ய போகிறேன். இது பச்சை மிளகா, ஒரு 5-6 பச்சை மிளகா. இது வெங்காயம் ஒரு வெங்காயம், பூண்டு, இஞ்சி, ப்ளஸ் கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி 3, மிளகு, சீரகம், புளி கொஞ்சோண்டு நான் ஊற வச்சிருக்கேன். புளிப்பு ரொம்ப புளிப்பு எங்களுக்கு பிடிக்காது. அதனால லைட்டா நான் புளி ஊத்தினாலும் ஊற்றுவேன், இல்லைனாலும் இல்லை. அதை நான் பார்த்துட்டு நான் அதுக்கப்புறம் ஊற்றுவேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்க எவ்வளவு புளி வேணாலும் நீங்க ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா நான் புளி ரொம்ப கம்மியா தான் ஊற்றுவேன். தக்காளி போடுவேன், அதுக்காக ரொம்ப புளிப்பு பிடிக்காது. இப்போ இவ்வளவுதான் இது இன்கிரீடியன்ஸ். நண்டு ரசம் ரொம்ப கோல்டு இருக்கிறவங்களுக்கு, ஜொர டைம்ல ரொம்ப கோல்டு, சளி, இரும்புல இருக்கிறவங்களுக்கு, ஈவன் இந்த ஜென்னி மாதிரி இருவங்களுக்கு கூட, ஜென்னி மாதிரி ஆயிரவங்களுக்கு கூட இந்த நண்டு செஞ்சு கொடுப்பாங்க. இது அவ்வளோ ஒரு மெடிஷனபிள் இது மாதிரி. இந்த நண்டு அவ்வளோ ஒரு ஹீட் கொடுக்கும் பாடி. அதனால நான் இந்த நண்டு ரசம் இப்போ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ண போறேன். இப்ப அதை எப்படி செய்யலாம்னு பாத்துக்கலாம் வாங்க. இப்ப நான் கடாயை வச்சு இப்ப அதை இதெல்லாம் நம்ம வதக்கணும். இப்ப கடாயை வச்சிருக்கேன். வச்சுட்டு எண்ணெய் ஊத்திட்டு நம்ம வதக்கலாம். இப்ப பாருங்க, இதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் இவ்வளவுதான். பாருங்க, மிளகு, சீரகம், இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு 10 பல்லு, பிளஸ் இது வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி ஒரு 3 தக்காளி, கொஞ்சம் நான் புளி வச்சிருக்கேன். அது பார்த்துட்டு தான் ஊற்றுவேன். புளி ஊத்தினாலும் ஊற்றுவேன், இல்லைன்னா இல்லை. உங்களுக்கு தேவைன்னா நீங்க கண்டிப்பா நீங்க ஊத்திக்கங்க. இவ்வளவுதான் என்னோட இன்கிரீடியன்ஸ் இவ்வளவுதான். இப்ப இந்த இதுவை நம்ம மிக்சியில போட்டு அடிச்சுட்டு நான் ஜூஸ் எடுத்துடுவேன். இந்த இதெல்லாம் எடுத்துட்டு ஜூஸ் எடுத்துட்டு அந்த ஜூஸ்ல நான் ரசம் வைக்கணும். நான் பார்க்கலாம் எப்படி செய்யலான்ட்டு. வாங்க. இப்ப பாருங்க, நம்ம இப்ப மிக்சியில நம்ம நல்லா அடிச்சு வச்சிட்டு இருக்கிறோம். எல்லாமே அடிச்சு வச்சிட்டு இருக்கோம். இப்ப இதுல நம்ம தண்ணி ஊத்தி நல்லா வடிகட்டிட்டு அந்த திப்பி எல்லாம் எடுத்து போட்டுட்டு அந்த சதை இதுங்கள்ல நம்ம இப்ப ரசத்துக்கு நம்ம இது பண்ணலாம். இப்ப இது ஆட்டி வச்சாச்சு. இப்ப கடாய் வச்சிருக்கேன். கடாய் வச்சுட்டு நம்ம பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு மெதுவா எல்லாமே நம்ம வதக்கிக்கணும். பாருங்க, இஞ்சி, பூண்டு எல்லாமே, ஈவன் தக்காளி கூட வதக்கிடுவேன். நான் வதக்கிட்டு இது எல்லாமே நல்லா வதக்கணும். நான் பச்சை மசாலா ஸ்டைல்ல கிரீனிஷ் ஸ்டைல நான் பண்ணுவேன். அப்படின்னா பாருங்க, இது நல்லா வதங்கிடும். இங்க வதங்கின உடனே அதுலயே நம்ம தக்காளி, மிளகு, சீரகெல்லாம் போட்டுட்டு ஆட்டிடலாம். ஆட்டி நம்ம ரசம் தாளிச்சிட வேண்டியதுதான். புளி நம்ம பார்த்துட்டு நம்ம ஊற்றிக்கலாம். நான் ரொம்ப புளிப்பா வைக்க மாட்டேன். ஆக்சுவலா இது புளி தேவையில்லை. தக்காளி ரசத்துக்கு, இது நண்டு ரசத்துக்கு தக்காளி போட்டாலே போதும். ஆயிடுங்க. இப்போ நம்ம இது கொஞ்சம் ஓரளவுக்கு லைட்டா வதங்கிட்டோம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு, இது மிளகு, சீரகம் போட்டாச்சு. அதுவும் லைட்டா நம்ம வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கணும் இல்லை, லைட்டா வதக்கிக்கலாம். நம்ம மறுபடியும் எண்ணெய், கடுகு ஊற்றி எண்ணெய் ஊற்றி நம்ம தாளிக்க போகிறோம். நெக்ஸ்ட் தக்காளி போட்டுக்கலாம். பாருங்க, தக்காளி 3 தக்காளி,
ஆயிடுச்சு. இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆகணும்னா கொஞ்சம் ஹை பண்ணுங்க. இந்த நண்டு ரசம் ரொம்ப நல்லது. ஈவன் நான் வந்து நண்டு கிரேவி அப்லோட் பண்ணியிருக்கேன், முதல்ல அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லது இது. அடிக்கடி ரொம்ப ஓவர் ஹீட்டாக கோல்டு ஆயிடுறவங்களுக்கு இது அடிக்கடி நம்ம செஞ்சு கொடுத்தா உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. இந்த சளி இரும்புல் இதெல்லாமே போயிடும். ரொம்ப கோல்டாக இருக்கிறவங்க கொஞ்சம் கொத்தமல்லி போடலாம். அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆட்டிடலாம். ஆட்டிட்டு ரசம் தாளிச்சிடலாம். இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட்டிட்டு நான் அதை ஜூஸ் எடுத்துட்டு இப்போ பாருங்கள். இப்போ வந்து நான் ஒரு பவுல் வச்சு இப்போ நம்ம அதை ஆட்டினதெல்லாம் நம்ம வந்து வடிகட்டுற பாருங்க. எல்லாமே இப்படி சேர்த்து நம்ம வடிகட்டிடணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வடிகட்டணும். இதில் வந்து இது சதைங்கள்லாம் கூட இருக்கும். இதில் ஆக்சுவலாக அப்படியே தான் பண்ணுவாங்க. இது ஓடு இருக்குன்றதுக்காக நான் வந்து அந்த ஓடெல்லாம் வந்து எடுத்து விடுறேன். நான் எடுத்துட்டு நம்ம வடிகட்டுறோம் பாருங்க. இந்த ஓடெல்லாம் வந்து நல்லா இது பண்ண இதில் சதைங்க நிறைய இருக்கும். ஆச்சு. நம்ம இதை வடிகட்டியாச்சு. இதில் இப்போ நம்ம ரசம் பண்ணிடலாம். இப்போ நம்ம அந்த இதுங்களெல்லாம் நம்ம ஆட்டிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த திப்பியெல்லாம் நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு நெக்ஸ்ட் இப்போ வந்து அந்த மசாலா ஆட்டிட்டு நம்ம ரசம். இப்போ இப்போ பாருங்க, நான் வந்து பவுல் வச்சிருக்கேன். பவுல் வச்சுட்டு இப்போ நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். பாருங்க, கடுகு போட்டோம்னா தாளிச்சுக்கலாம். அது பொரியட்டும். மசாலா ஆட்டி வச்சுக்கிறது நான் கடுகு போட்டு பொரிச்சு வச்சு அதில் ஊற்றிட்டேன் நான். இப்போ அந்த ஆட்டி வச்ச இது மசாலெல்லாம் நம்ம ஆட்டுனதெல்லாம் இப்போ ஊற்றியாச்சு. இப்போ அதுலேயே நம்ம வந்து இப்போ இந்த இது போட்டுக்கலாம். பாருங்க, நண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதில் வந்து கொதிக்க இது பண்ணுறதுக்காக நான் போட்டிருக்கேன். அதுலேயே நம்ம போட்டுடலாம். போட்டு நல்லா கொஞ்சம் அது எண்ணெயிலே ஃப்ரை ஆகட்டும். ஒரு நண்டும் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் ஆட்டி இப்போ நம்ம வந்து இது வந்து ஆட்டி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், இது இப்போ இது வந்து நம்ம ஆட்டிட்டு ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், நண்டு எல்லாமே நான் மிக்சியில் ஆட்டி எல்லாம் வடிகட்டி அந்த திப்பியெல்லாம் எடுத்துட்டு இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு இப்போ இது பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம உப்பு கொஞ்சம் போடணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கிட்டோம். கொஞ்சம் எண்ணெயில் வதங்கிட்டோம். இது கொஞ்சம் கவுச்சி வாசனை இருக்கும். அதனால இது கொஞ்சம் எண்ணெயில் வதங்கிட்டோம். அதுலேயே நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு கரண்டி நான் உப்பு போடுறேன். இப்போ இது ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் இந்த தண்ணியெல்லாம் இந்த மிக்சி எல்லாம் கழுவி கூட நம்ம அதில் ஊற்றணும். இப்போ எல்லாம் கழுவி ஊற்றிடலாம். பாருங்க, இப்போ இதில் வந்து நண்டும் ஒரு நண்டும் போட்டிருக்கேன். போட்டு அந்த விங்ஸ் எல்லாம் போட்டு நான் இது பண்ணியிருக்கேன். இப்போ அது கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோம். கொச்சோன்னு இப்போ இந்த தண்ணி எல்லாமே நம்ம அதில் ஊற்றிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்கள், இப்போ நண்டு ரசம் நம்ம இது பண்ணி வச்சோம் இல்லைங்களா, தண்ணி வடிகட்டி மிக்சியில் ஆட்டி அந்த விங்ஸ் எல்லாம் மிக்சியில் ஆட்டி நண்டினுடைய ரெக்கைங்கள்லாம் விங்ஸ் எல்லாம் அடித்து மிக்சியில் வடிகட்டி வச்சோம். இப்போ அதையும் நம்ம இதில் ஊற்றிட்டு இப்போ நல்லா கொதிக்கணும். இது ஏன்னா அந்த நண்டு வேற வேகணும். நல்லா கொதிக்கணும். இது கொச்சி இப்போ உப்பெல்லாம் எப்படி சரியாக இருக்குதான்னு நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டிருக்கேன். அது இப்போ கொதிக்கிட்டோம். நல்லா கொஞ்சம் கொச்சி ஆகட்டும். ஆனோன்னு நம்ம இருக்கலாம். கொஞ்சம் இப்போ புளி நம்ம எவ்வளோ தேவைன்னா புளி இப்போ நான் கரைச்சி வச்சுருக்கேன், ஊற வச்சிருக்கேன். தேவைன்னாக்கா புளிப்பு வேணும்னாக்கா இப்போ நான் ஊற்றுவேன். அதில் இல்லைன்னா விட்டுடுவேன். புளிப்பு கம்மியாக சரியாக இருந்துச்சுன்னா விட்டுடுவேன் நான். இப்போ அது கொஞ்சம் கொதிக்கிட்டேன். அதே மாதிரி கொஞ்சம் காரம் நல்லா உரைக்கணுன்றதுக்காக நான் பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன், மிளகும் போட்டிருக்கேன். கொஞ்சம் எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ரசம் ரொம்ப இப்போ பாருங்க, நம்மளுடைய நண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, அதில் வந்து ஒரு நண்டும் நல்லா போட்டு வேக வச்சிருக்கேன். இப்போ கொஞ்சம் விங்ஸும் போட்டிருக்கேன். விங்ஸ் எல்லாம் போட்டு அடிச்சுட்டு நான்
இப்போ பாருங்க நம்மளுடைய நண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. நான் புளியும் கொஞ்சம் கரைச்சி ஊற்றிருக்கேன், ஏன்னா புளிப்பு கொஞ்சம் பத்தல, தக்காளி கம்மியாக போட்டேன் நான். இப்போ புளி வந்து ஒரு சின்ன கோலி குண்டு அவ்வளோ ஒரு கோலி அளவு சைஸு நான் புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றிருக்கேன், ரொம்ப புளிப்பு வேண்டான்றதுக்காக. இப்போ வந்து நண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. சளி பிடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, கோல்ட் ஆயிட்டு இருக்கிறவங்களுக்கு, இரும்பல் சளி எல்லாமேத்துக்கு சரி, இந்த மாதிரி ஜன்னி இதாகிற அளவுக்கு இருக்கிறவங்களுக்கு கூட இது செஞ்சு நீங்க அடிக்கடி கொடுத்தீங்கன்னா நல்லாவும். அதே மாதிரி நண்டு கிரேவியும் செஞ்சு சாப்பாட்டுல போட்டு செஞ்சு சாப்பிடலாம். இதுவும் சூடா சாப்பாடு வடிச்சிட்டு அந்த சாதத்துல நம்ம போட்டு பிசைஞ்சு கரைச்சி குடிக்கலாம். அவ்வளோ ஒரு நல்லது ரசம். நீங்களே எப்படி இருக்குதுன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதுதான் நண்டுனுடைய ரசம். நண்டு ரசம் எப்படி வைக்கிறது நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். நான் வந்து கொஞ்சம் பச்சை மசாலா டைப்ல நான் செஞ்சிருக்கேன், தேங்காய்லாம் போடாம. சேம் ஆஸ் மிளகு சீரகெல்லாம் வச்சுட்டு வெங்காயம் பூண்டு இஞ்சி எல்லாமே போட்டு நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டா இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாருங்க நண்டு ரசம். ஓகே, தேங்க்யூ, டேக் கேர், பை. ஹலோ வியூவர்ஸ், இப்போ வந்து நம்ம நண்டு ரசம் நல்லா கொதிக்க வச்சுட்டு உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இதுல வந்து உங்களுக்கு கொஞ்சம் காரம் கம்மியா இருந்தாக்கா கொஞ்சம் நீங்க மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரே ஒரு 1/4 பிஞ்ச், 1/2 ஸ்பூனு தனியாத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அதையும் நீங்க போட்டுக்கலாம். போட்டுட்டு